ஹாய் வெல்கம் பேக். நம்ம இந்த வீடியோவில் ஒரு டர்க்கிஷ் ஹாரர் மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி மொத்தமாக ஒரு 3 பார்ட்ஸ் இருக்குது. ஆனால் நான் செகண்ட் பார்ட் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் பார்ட்டும் தேர்ட் பார்ட்டும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சரி, இப்போ நம்ம மூவி எக்ஸ்ப்ளனேஷனுக்கு போகலாம். மூவி ஓப்பனிங் சீன்லேயே நமக்கு ஏதோ ஒரு பூஜைலாம் பண்ணுற மாதிரி காமிச்சிட்ருப்பாங்க. என்ன அப்படின்னா, இவனுக்கு நிறைய ஜுவல்ஸ் அப்புறம் நிறைய பணம் வேணும் அப்படின்றதுக்காக இது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான். இவங்க யார்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, இந்த ஜின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட தான் ரிக்வஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க பூஜை பண்ணி. அந்த பூஜை பண்ணுற தாத்தா என்ன சொல்லுவார்னா, இப்போ ஜின்னு உங்ககிட்ட பூஜை முடிஞ்ச உடனே வரும். அப்போ வந்தப்போ அது என்ன டிமாண்ட் கேட்குதோ அதை நீ கொடுத்தா தான் உனக்கு என்ன தேவையோ அது கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த ஜின்னு யாரோட உயிர் கேட்டாலும் நம்ம கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கணும், இல்லைன்னா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரியும் சொல்லுவார். சரி, ஓகே, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அவன் கார்கிட்ட போகும்போது ஒரு கிழவன் நீ கேட்ட ஆஃபரை கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன், ஆனால் எனக்கு உன்னோட அம்மாவோட உயிர் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே 2 பேரும் கிளம்பி அவனோட வீட்டுக்கு போயிடுவாங்க. அந்த கிழவனுக்கு ஒரு 3 பொண்ணுங்க அடிமை போல். அந்த 3 பேரும் தான் ஜின். அவங்க 3 பேரும் சேர்ந்து அவனோட அம்மாவை அப்பயே சாவடிச்சிடுவாங்க. அங்கே அவங்க உயிர் போன உடனே இந்த கிழவன் அவனுக்கு ஒரு பெட்டி நிறைய கொஞ்சம் ஜுவல்ஸும் தங்க காசுகளும் கொடுப்பான். அதோட அந்த 3 பேர் இருக்க பொண்ணுங்களில் ஒரு பொண்ணையும் கொடுப்பான். அந்த பொண்ணையும் நீ தான் பார்த்துக்கணும், இந்த ஜுவல்ஸையும் நீ தான் பார்த்துக்கணும், இது 2மே உனக்கு தான் அப்படின்னு சொல்லுவான். இப்படிலாம் போயிட்டே இருக்கும் போது திடீர்னு அவன் தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிப்பான். அதாவது இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்ட ஸ்டோரி எல்லாமே ஒரு ட்ரீமில் தான் நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலாக அந்த ஜுவல்ஸ் அப்புறம் அந்த கோல்ட் காயின்ஸ் எல்லாமே அவன் முன்னாடியே வாங்கிட்டு வந்திருப்பான் போல். அதோட இந்த பொண்ணும் எப்பயும் அவன் கூடயே தான் சுற்றிட்டுருக்கும். அவனுக்கு டெய்லியும் இதே மாதிரி நிறைய கெட்ட கனவு வர்றதுனால ஒரு ஹோட்ஜான்னு ஒருத்தர் இருப்பார், அதாவது பேய் ஓட்டுறவர். அவர்கிட்ட போய் நம்ம ஒரு சொல்யூஷன் கேட்கலாம், இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போவான். அந்த நேரம் பார்த்து அவர் ஒரு பொண்ணுக்கு பேய் ஓட்டிகிட்டு இருப்பார். அது முடிஞ்சதுக்கப்புறம் இவன் போய் என்ன பண்ணலாம் அப்படின்றத கேட்பான். அவர் இதெல்லாம் கேட்டுட்டு இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லை, வேறு வழியே இல்லை, இதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொன்ன உடனேயே இவன் என்ன சொல்லுவான்னா, சரி ஓகே, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அங்கேருந்து போயிடுவான். அங்கேருந்து போனவன் அவங்க வீட்டுக்கு வெளியில் தோட்டத்தில் ஒரு பள்ளத்தை நோண்டி அந்த பாக்ஸை, அதாவது அந்த பெட்டியை புதைச்சிட்ருப்பான். அப்போது அவங்க ஒய்ஃப்கிட்டையும் அவங்க பையன்கிட்டையும் என்ன சொல்லுவான்னா, நாளைக்கு எனக்கே ஏதாச்சும் ஆனாலும் நீங்கள் இந்த பெட்டியை தொடவே கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருப்பான். அவன் அந்த பெட்டியை புதைச்ச அன்னைக்கே அப்போயே கொஞ்சம் நேரத்தில் நைட்டு செத்துருவான். இங்கே இதெல்லாம் இப்படி நடந்துகிட்ருக்கு. நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்சின் அப்புறம் உமித், இவங்க 2 பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் போல் சின்ன வயசுலேருந்தே. இப்போ உமித்தோட ஃபேமிலியை தான் காமிச்சிட்ருக்காங்க. எல்லோரும் டின்னர் பண்ணிகிட்ருக்காங்க. அவனுக்கு 2 தங்கச்சி, அம்மா, அப்பா. டின்னர் பண்ணி முடிச்சுட்டு அவன் ஃப்ரெண்ட் எல்சின் ஆல்ரெடி கூப்பிட்ருப்பான். ஸோ அவன்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி அங்கே போவான். இப்போது எல்சின் மற்ற 2 பேர் கூட, அதாவது வேறு ஒரு 2 பேர் கூட சுடுகாட்டில் உட்காந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கான். நம்ம உமித்தும் அங்கே வந்துடுவான். இப்போ 4 பேரும் அவங்களோட காசை ஷேர் போடுவாங்க. ஏன்னா அவங்க ஏதோ சூதாட்டம் மாதிரி விளையாடிட்டுருக்காங்க. எல்லோரும் காசு போட்ட உடனே ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குதுன்னு சொல்லி அலறிட்டே கத்திட்டே போகும்போது கூட இருந்த 2 பேர் திணறடிச்சிட்டு திரும்பி பார்க்காம ஓடிடுவாங்க. நம்ம உமித்தும் எல்சினும் அங்கேயே நின்று சிரிச்சிட்ருப்பாங்க. இது என்னன்னா ஒரு ட்ரிக்கு. இப்போ 4 பேர் காசு போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தி அலற விட்டு அவங்க ஓடிட்ட பிறகு அந்த காசை எடுத்து இவங்க 2 பேரும் ஷேர் பண்ணிப்பாங்க. சுடுகாட்டில் சுடுகாட்டை பார்த்துக்கிற ஒரு வாட்ச்மேன் இருப்பார். அவர் இவங்க 2 பேரையும் துரத்தி விட்டுருவார். என்னடா பண்ணிகிட்ருக்கீங்க இந்த டைமில் அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் ஒருத்தர் நைட்டு செத்து போயிட்டாருன்னு சொல்லியிருந்தேன்ல, அவரோட டெட் பாடியை இவனும், அதாவது உமித்தோட அப்பாவும் தான் வாஷ் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த லாஸ்ட்டாக அந்த ரிச்சுவல்ஸ்லாம் இருக்கும்ல, சடங்குலாம் செய்கிறதுக்காக. இப்போ எல்லா சடங்குமே முடிஞ்சு ஒரு பாக்ஸில் வச்சு அவரை அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சுடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கும்போது எல்சன் உமித்கிட்ட சொல்லுவான், எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு. என்ன அப்படின்னா, இவனுங்களுக்கு எப்போல்லாம் நிறைய காசு கிடைக்குதோ அப்போல்லாம் டவுன், அதாவது இவங்க இருக்கிறது ஒரு வில்லேஜ் மாதிரி காமிப்பாங்க. டவுனுக்கு போயிட்டு பொண்ணுங்க தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக 1 டே ஃபுல்லாக இருந்துட்டு வருவாங்க போல். இப்போது அவங்க கடைசியாக போகியே ஒரு வருஷம் ஆகிடுச்சான். அதனால காசுமே இல்லையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. கரெக்டாக இந்த பர்சன் செத்து போயிட்டான்ல, அந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரோ காமிக்கும் போது சொன்ன பர்சன், அவன் தங்கத்துலேயே பல்லுலாம் வச்சுருப்பான். ஸோ அன்றைக்கி நைட்டே சுடுகாட்டுக்கு போயிட்டு அவங்க புதைச்சதை எடுத்து இவன் அதாவது எல்சன் அவனோட பல்லெல்லாம் பிடுங்கிட்டுருப்பான். அந்த கோல்டாக இருக்க பல்லெல்லாம் பிடுங்கிட்டுருப்பான். நம்ம உமித்க்கு இதில் பெருசாக உடன்பாடே இல்லை. ஆனால் இவன் விடவே மாட்டான். க்ளோஸ் ஃப்ரெண்ட் வேறு என்ன பண்ணுறது, கூட போயிடுவான்.
இவ்வளோதான், இதுக்கு தான் நீ இவ்வளோ பயந்துட்டு இருந்தியா? சரி, நாளைக்கு காலையில் சொன்ன டைமுக்கு வந்துரு, நம்ம வந்து ஜாலியாக போயிட்டு நாளைக்கு பொண்ணுங்க பார்ட்டி அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவான். நம்ம உமுத் வீடு போய் சேர்ற வரைக்கும் எப்படியோ பயந்து வீட்டுக்கு போயிடுவான். அங்கே போன உடனேயே ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குது அப்படின்னு நடுவில் எந்திரிப்பான் தூங்கிட்டு இருக்கும் போது. பார்த்தா வேறு யாரும் இல்லை, அவனோட தங்கச்சி தான் அந்த பக்கமாக திரும்பி உட்காந்து அழுதுட்ருப்பா. இவனும் என்னாச்சுன்னு போய் கேட்பான். சரி ரூம் உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா இன்னொரு தங்கச்சியை கொடூரமாக வந்து சாவடிச்சிருப்பா. அதாவது அந்த குடல்லாம் வெளியே வந்து இவனையும் சாவடிச்சிட்டு அந்த தங்கச்சியையும் தூக்கிட்டு அவள் எங்கேயோ போயிட்டுருப்பா. எங்கே அப்படின்னு பார்த்தா இவங்க வீட்டு பக்கத்துலேயே இவங்க மாடுலாம் வச்சு வளர்த்துட்ருப்பாங்க போல் ஒரு பிளேஸில், ஒரு குடோன் மாதிரி. அங்கே தான் போவோம். அங்கே ஆல்ரெடி அந்த 3 ஜின்னுங்க இருக்கும். அதாவது அந்த கிழவனோட அடிமைகள் எல்லோரையும் வந்து சாவடிச்சு போட்டிருப்பாங்க. இவளுக்குமே நினைவு வந்துடும். அவளும் அழுதுட்ருப்பான், அவளையும் சாவடிச்சிடுவாங்க. சரி ஓகே இப்படின்னு போச்சுன்னு பார்த்தா திரும்பியும் வந்து வீட்டில் காமிப்பாங்க. திரும்பியும் அதே மாதிரி தான் எல்லாரையும் வந்து அந்த தங்கச்சி கழுத்தறுத்து கொல்ற மாதிரி ஒரு சீன் காமிப்பாங்க. திடீர்னு இவனுக்கு முழிப்பு வந்து எந்திரிச்சிடுவான். எந்திரிச்ச உடனே அப்பாடா இதெல்லாம் ட்ரீமா, நான் கூட ரியலோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரூம்லேயும் போய் எல்லோரும் இருக்காங்களா பத்திரமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு திரும்பி வந்து படுத்துப்பான். நெக்ஸ்ட் டே மார்னிங் அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரியே அவங்க போய் பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. பஸ்ஸும் வந்துடும், கிளம்பி டவுனுக்கும் போயிட்டுருப்பாங்க. இதுக்கு நடுவில் இந்த 2 தங்கச்சிங்களுக்கும் அதே ட்ரீம் வந்திருக்கும், அதுவும் ஒரே மாதிரியான ட்ரீம் வந்திருக்கும். அதை பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இதெல்லாம் போயிட்டு இருந்தால் ஹோட்ஜாக்கு வந்து ஒரு அன்கான்ஷியஸ் மைண்ட் மாதிரி அவர் ஒன்று பார்த்துட்ருப்பாரு. அதாவது ஃபஸ்ட் பர்சன் ஒருத்தன் செத்துட்டான்ல, அவன் வந்து இன்னுமே அந்த பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செய்வினையோட பிடிப்பில் தான் இருப்பான். அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்ஜா கிட்ட அவன் ஹெல்ப் கேட்டுட்ருப்பான். அவரும் பட்டுன்னு முழிச்சிட்டு அவரால் ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல, ரெஸ்ட் இன் பீஸ் அப்படின்னு சொல்லிடுவார். பஸ்ஸில் பார்த்தாக்கா நம்ம உமுத்தையும் எல்சினையும் அந்த கிழவன் இருக்கான்ல அவன் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பான். இதை வந்து நம்ம உமுத் கவனிப்பான். ஆனால் எல்சின் பெருசாக மைண்ட் பண்ணிக்க மாட்டான். அவங்க எடுத்த அந்த தங்க பல்லுலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஒரு அடகு கடையில் வச்சு காசும் வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஒரு நல்ல ஹோட்டல் போய் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பொண்ணுங்களாக இருப்பாங்கள்ல அங்கேயும் போவானுங்க. அங்கே அப்படியே கட் பண்ணால் ஃபஸ்ட்டு ஒருத்தன் செத்து போயிட்டான்ல, அவனோட ஒய்ஃபும் அவனோட பையனும் அந்த ஊரை விட்டு காலி பண்ணிவிட்டு வேறு ஊருக்கு போயிட்டுருப்பாங்க. அங்கே கட் பண்ணி திருப்பி சீன் வந்து இங்கே காமிப்பாங்க. இந்த எல்சினும் உமுத்தும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க பொண்ணுங்களோட பப்பில். ஆனால் எல்சின் எதை பற்றியுமே யோசிக்க மாட்டான், வரி பண்ண மாட்டான். நம்ம உமுத் மட்டும் பயந்துகிட்டே இருப்பான். ஏன்னா அந்த டெட் பாடியை காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் பார்த்தோம், அன்றைக்கி நைட்டே தான் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தானுங்க. அப்போ வந்து அவன் மூஞ்சிலெல்லாம் என்னென்னமோ இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அவன் வாய் ஃபுல்லாக இந்த நாக்கு பூச்சியில் அது இருந்துச்சு. அதனால இவன் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாகவே இருப்பான். அதுவும் இல்லாமல் ஒரு கிழவன் வந்து இவங்களை விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறதையும் இவன் நோட் பண்ணுவான். சரி பொண்ணுங்களோடலாம் ஜாலியாக இருந்துட்டு இந்த பொண்ணுக்கும் காசு கொடுத்துட்டு அவன் கிளம்பிடுவான். ஆனால் இந்த பொண்ணும் செத்து போயிடுவா. இப்போ அதே மாதிரி எல்சின் எந்த பொண்ணு கூட ஜாலியாக இருந்தானோ அந்த பொண்ணுமே செத்து தான் போயிருக்கோம். அதை நம்மளுக்கு காமிச்சிருக்க மாட்டாங்க. கடைசியாக இவங்க எண்ட் ஆஃப் த டே வந்து கேபில் வந்து இறங்குவாங்க. அந்த கேப் டிரைவருமே செத்து போயிடுவான். இப்போ என்ன அப்படின்னா யாரெல்லாம் அந்த பிளாக் மேஜிக்கை டச் பண்ணுறாங்களோ, அது ரிலேட்டடாகவும் டச் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் அந்த பிளாக் மேஜிக் ஸ்ப்ரெட் ஆகிட்ருக்கும். அப்போ அந்த ஜின்னுங்கள்லாம் அங்கே போய் அவங்கள சாவடிச்சிட்ருக்கோம். இப்போ அதுதான் நடந்துகிட்ருக்கு. பல்லு பிடுங்குனது என்னமோ இவன் தான், ஆனால் அந்த காசு உமுத் செலவு பண்ணியிருக்கான், அந்த பொண்ணுங்களுக்கும் கொடுத்துருக்கான், கேப் டிரைவருக்கும் கொடுத்துருக்கான். ஸோ இவங்களாம் எந்த தப்புமே பண்ணல, ஆனால் பிளாக் மேஜிக் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்ருக்கு. இப்போ எல்சின் என்ன சொல்வானா உமித் கிட்ட, ஊர் உள்ள வந்ததுக்கப்புறம் அவன் பல்லு எல்லாமே தங்கமாக வச்சுருந்தான் அப்படின்னா அவன் வீட்டில் இன்னும் இதை விட ஏதாவது நிறைய இருக்கும், அவங்க கண்டிப்பாக ஏதாவது விட்டு தான் போயிருப்பாங்க, நம்ம போய் ஒரு வாட்டி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கம்பல் பண்ணி அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போவான். அங்கே தான் இப்போ யாரும் இல்லைல்ல, காலி பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல. ஸோ அங்கே போய் தேடிலாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க வெளியில் வரும்போது அந்த கார்டனில் கால் தடுக்கி விழுந்துருவான் எல்சின். அப்போது என்னமோ ஒரு பள்ளம் மாதிரி இருக்கேன்னு எடுத்து பார்த்தா அந்த பெட்டி நிறைய அந்த தங்க காசு பார்த்த உடனே சந்தோஷப்படுவான். பார்த்த அடுத்த நிமிஷமே அது எல்லாமே நாக்கு பூச்சியாக மாறிடும். உடனே இவனுக்கு கை கால் எல்லாம் உடம்பெல்லாம் முறுக்கிட்டு அந்த நாக்கு பூச்சியாகவே வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடுவான் எல்சின். அதை பார்த்து உமுத்துக்கு வாயில் பேச்சே வராது, அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவனை விட்டுட்டு அங்கேயோ தூரமாக ஓடி போயிடுவான். இவன் வந்து அந்த ஸ்பாட்லேயே செத்து போயிடுவான் எல்சின். அப்படி ஓடிட்டுருக்கும் போது அந்த கிழவன் வந்து நம்ம உமுத்தோட காலை உடச்சிடுவான். உடச்சிட்டு அவனோட நாக்கையும் அப்படியே ஃபுல்லாக பிடுங்கிடுவான். அப்போன்னு பார்த்து அந்த மசூதியிலலாம் அவங்க ப்ரே பண்ணுவாங்கள்ல, அந்த சவுண்டு கேட்ட உடனேயே அவனை அந்த நாக்கு பிடுங்கிட்டு அப்படியே விட்டுட்டு அந்த கிழவன் போயிடுவான். அந்த சவுண்ட் கேட்க முடியாமல், டெம்பிள்லேருந்து வர சவுண்டை.
சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வீட்டில் எல்லாருமே ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த கிழவனோட 3 ஜின்னுங்க அடிமைங்க வந்து அவனை அந்த ஸ்பாட்லேயே சாவடிச்சிட்டு போயிடுவாங்க. அவன் செத்து போனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அவனை முறைப்படி அடக்கம் பண்ணிடுவாங்க. அன்றைக்கி நைட்டே உம்மத்தோட சமாதியிலிருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக ஒரு குரல் கேட்டுகிட்டே இருக்கும். இது அந்த சுடுகாட்டில் இருக்க வாட்ச்மேன் பார்த்துட்டு பயந்துட்டு போயிடுவார். அன்றைக்கி நைட் என்னாகும் அப்படின்னா உம்மத்தோட 2 தங்கச்சிங்க படுத்துட்ருப்பாங்க. அந்த ரூமோட ஜன்னல் ஓப்பன் ஆகி நிறைய கல்லுங்க வந்து விழுந்துகிட்டே இருக்கும் அவங்க மேலே. அவங்க அம்மா அப்பா அந்த 2 பொண்ணுங்களுக்கும் ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியாது. ரொம்ப பயந்து போய் நைட்டெல்லாம் தூங்காமையே இருப்பாங்க. அந்த சுடுகாட்டில் காப்பாற்றுங்க அப்படின்னு சவுண்டு வந்ததை வந்து அந்த வாட்ச்மேன் இவர்கிட்ட வந்து சொல்லுவார். இவர் வந்து இந்த ப்ரேயர்லாம் பண்ணுறவர் போல். சரி ஓகே நம்ம நைட் போய் பார்க்கலாம், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நைட் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே போய் ப்ரே பண்ணுவாங்க. ஆனால் வந்து ப்ரே பண்ணியும் ஒரு பிரயோஜனம் இருக்காது. வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த உம்மத்தோட 2 தங்கச்சிங்க இருக்காங்களே, அதில் ஒரு தங்கச்சி அந்தரத்துலலாம் மிதந்துட்டுருப்பா. இவங்களுக்கு இன்னும் பயமாயிடும். சரி இதுக்கான சொல்யூஷன் நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோஜா இருப்பார்ல அவரை வந்து வர வைப்பாங்க. இப்போ இந்த ஹோஜாவை வர வைக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா அந்த சமாதியில் ஹெல்ப் மீ அதாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்குது. அதே மாதிரி உம்மித்தோட வீட்லேயும் என்னென்னமோ நடந்துகிட்ருக்கு. அது அவங்க வீட்லேயும் என்ன நடக்குதுன்னு தெரியல. இதை பற்றி வந்து அந்த ஹோஜா அந்த வாட்ச்மேன் அங்கே போய் நைட்டு ப்ரே பண்ணார்ல, இவங்க 3 பேரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த சமாதிக்கிட்ட போய் பார்ப்பாங்க. அங்கே போய் என்னமோ ஹோஜா ஒரு பேப்பர்லாம் வச்சு மந்திரம்லாம் வச்சு பார்த்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு பிளாக் மேஜிக் அப்படின்றது தெரிஞ்சிடும். அந்த நாக்பூச்சியும் அந்த பிளாக் மேஜிக்கு ரிலேட்டட் தான் அப்படின்ற மாதிரியும் அவருக்கு தெரிஞ்சிடும். அதனால் அந்த நாக்பூச்சியை தொடாமல் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டு இப்போ நம்ம உம்மத்தோட வீட்டுக்கு போய் பேசலாம் அப்படின்னு அங்கே போய் பேசுவாங்க. அவர் நடந்ததெல்லாம் சொல்லிகிட்ருப்பார். அப்போ தான் நம்ம ஹோஜா சொல்வார், சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் பொண்ணுங்களையும் ஒய்ஃபையும் இன்றைக்கி ஒரு நாள் நைட் வீட்லேயே விட்டுட்டு வாங்க, அவங்க பத்திரமா இருக்கிறதுக்கு நான் ஒரு மந்திரமும் எழுதி தரேன், அவங்க நைட்டெல்லாம் அது படிச்சுட்ருக்கட்டும், நம்ம போயிட்டு உம்மித்தோட சமாதியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஃபர்தராக என்ன பண்ணணுமோ அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லுவார். சரி ஓகேன்னு உம்மத்தோட அப்பாவும் கிளம்பி இவங்களோட வருவார். அவங்க அங்கே கிளம்பி போனதுக்கப்புறம் வீட்டில் இவங்கக்கிட்ட வந்து அந்த கிழமை சத்தாய்ச்சிட்டு இருப்பான் இவங்க 3 பேரையும். அதே மாதிரி இவங்களும் அந்த உம்மத்தோடது பார்த்துட்டு அப்போ எல்சின் உயிரோடு இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லி தேட போனால் அவன் அந்த தங்க காசெல்லாம் பார்த்தான்ல, அந்த ஃபஸ்ட்டு ஒருத்தன் செத்து போயிட்டானே அதே இடத்துல செத்து போயிருந்தால அதையும் பார்த்துட்டு அவனோட டெட் பாடியும் எடுத்துகிட்டு வந்து இவங்க டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பண்ணி முடித்த பேருக்கு அங்கே வேறு ஒரு ரிச்சுவல் வந்து அந்த ஹோஜா பண்ணிகிட்ருப்பார். இவங்க 3 பேரையும் கண்ணை மூடி நிற்க வச்சுட்டு அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த 3 பொணத்தையும் அதாவது ஃபஸ்ட்டு ஒருத்தர் இறந்துட்டான் எல்சின், அப்புறம் உம்மத், இவங்களும் அந்த பிளாக் மேஜிக்னால தான் செத்து போயிட்டாங்க. இந்த செயினை நம்ம பிரேக் பண்ணால் தான் ஊரை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா ஊரில் எல்லாருமே செத்து போயிடுவாங்க அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு அவங்க 3 பேரோட டெட் பாடியும் இவர் எரிச்சிடுவார் மந்திரம் சொல்லியே. சரி ஓகே எல்லாம் முடிஞ்சது ஒரு வழியாக, இதுக்கப்புறம் நல்லபடியாக தான் இருப்போம் அப்படின்னு விடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது உம்மித்தோட 2 தங்கச்சியும் உம்மத்தோட அம்மாவும் 3 பேருமே வந்து ரொம்ப கோரமாக வீட்டில் செத்து போயிருப்பாங்க. அதை பார்த்த உடனே உம்மத்தோட அப்பாவுக்கு மனசு உடைஞ்சி போயிடுவார். ஹோஜாக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா அவர் எழுதி கொடுத்த மந்திரத்தை இவங்க படிச்சுட்டு இருந்ததை மீறியும் இவங்க வந்து செத்து போயிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்க 3 பேரோட டெட் பாடியும் அடக்கம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தால் அன்றைக்கி நைட்டே உம்மத்தோட அப்பாவையும் அந்த 3 ஜின்னுங்க வந்து சாவடிச்சிடுவாங்க. அதே மாதிரி அந்த ஹோஜாவையும் சாவடிச்சு போட்டுருவாங்க. அந்த சுடுகாட்டில் இந்த வாட்ச்மேன் இருப்பார்ல அவர் போய் பார்க்கும்போது தான் தெரியும் அந்த ஹோஜாவுமே கோரமாக சாவடிச்சு வச்சுருக்கோம் அந்த ஜின். அவன் இப்படி திரும்பும் போது அந்த சுடுகாட்டு வாட்ச்மேன் இருக்கார்ல அவரையும் பின்னாடி இருந்து வந்து அடித்து அந்த ஆளும் செத்து போயிடுவான். அவ்வளோதான், இதோடு இந்த கதை வந்து முடிஞ்சுது. இந்த மூவி வந்து 3 பார்ட்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன்ல, நம்ம வந்து இப்போ பார்த்தது செகண்ட் பார்ட் தான். இந்த ஃபஸ்ட்டு பார்ட் செகண்டு தேர்டு 3மே பிளாக் மேஜிக் ரிலேட்டட் தான். ஆனால் இது எதுவுமே கண்டினியூஸ் கிடையாது. ஃபஸ்ட் பார்ட்டும் தேர்ட் பார்ட்டும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை, த்ரில்லாகவும் இல்லை. செகண்ட் பார்ட் நல்லா இருந்துச்சு, அதான் இதுக்கு மட்டும் சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு நல்ல மூவி எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். இல்லைனா நீங்கள் காமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அந்த மூவி பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். அன்டில் தட் இட்ஸ் பை ஃப்ரம் பவி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அச்சோ சொல்ல மறந்துட்டேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.